ஹலோ ஹாய் மக்களே. என்னடா தூங்கி எழுந்துச்சு அப்படியே வீடியோவில் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக நான் குளிச்சுட்டேன். இன்னமும் மூஞ்சி அப்படி தான் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30 காலைல 5 மணி ஆகுது. நம்ம பைக்கில் நம்ம பிளாட்டினாவில் இங்கேருந்து நாங்கள் ஏற்காடு போக போகிறோம். ஸோ நான் மட்டும் போல் கூட ஃப்ரெண்ட்ஸும் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களும் பைக் எடுத்துகிட்டு வருவாங்க. போகும்போது அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ ஒரே ஃபன்னாக இருக்க போது. ஃபஸ்ட் டைம் என் சீட் பெல்ட்ஸ் 5 மணிக்கு கிளம்பலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணால் அது எப்படியோ 6 மணி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த 3 வண்டியில் தான் நாங்கள் ஏற்காடு போக போகிறோம். இது கிருஷ்ணகிரி டோலில் சும்மா ஒரு சின்ன பிரேக் எடுத்து நின்றுக்கிட்டோம். மோகன் அப்படியே ஆய் சொல்லு. He is Mr. Mohan Sundar, tourist bus hunter, channel owner. இவரை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த vlog ஃபுல்லா ஃபன் பண்ணுவாப்ல. இவர் கொஞ்சம் ஷை டைப், அதனால அங்கங்க வீடியோல தெரிவாப்ல. மிஸ்டர் யோகேஷ் இஸ் மிஸ்டர் நவீன் குமார். நவீன் ஹாய் சொல். நவீன் ஹாய். இவர் தான் ஸ்டைலிஷ் ரோமியோ, நம்ம ஆளு ஜோதிர் நிவாஸ். அப்புறம் போகிற வழியெல்லாம் நல்லா சைட் சீயிங்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். சூப்பராக இருந்துச்சு. கிருஷ்ணகிரி தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே நாங்கள் ஒரு லெஃப்ட் எடுத்துக்கிட்டோம். நாம் சேலம் போய் ஏற்காடு போக போகிறதில்ல, அது இல்லாமல் இந்த வாட்டி ஒரு புது ரூட்டை ட்ரை பண்ணலான்ட்டு இருந்தோம். ஸோ அந்த ரூட்டில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இந்த லெஃப்ட் டர்ன் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த ரோட்டில் நேராக போக போகிறோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு தான், டபுள் சைடு வண்டி வந்துகிட்டே இருக்கும். அதனாலே நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி சீனரிஸும் சைட் சீயிங்கும் சூப்பராக இருக்கும். என்ன தான் வெயில் அடித்தாலும் ஒரு மாதிரி நல்லா ப்ரீஸியாக சூப்பராக இருந்துச்சுங்க போகிற வழியெல்லாம். இந்த கடையில் தாங்க சாப்பிட்டோம். சாப்பாடே சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் நாங்கள் 5 பேர் நல்ல ஃபுல் வயிறு வெளுன்னு வெளுத்தோங்க. இட்லி தோசை பூரின்னு நல்லா அடித்து தாக்கணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா 205 ரூபா தான் ஆச்சு மொத்தமாகவே. நல்லா சீப்பாக இருந்துச்சு ஹோட்டல். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இதை பார்த்தீங்களா, சீனரிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி தான் இருந்துச்சு போகிற வழி எல்லாம். எங்கெல்லாம் ஸ்பாட் நல்லாயிருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் கிளிக்ஸை போட்டு நல்லா சீனரியை சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பித்தோம். போகிற இடத்துல நிறைய இடத்துல நின்று போனோன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஓகே, சமாளித்து போயிடலாம். ஃபேமிலியாக போகிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். பசங்களாக போகிறவங்க எப்படினாலும் போயிடலாம் நம்ம. அதுக்காக சொல்ல வந்தேன். இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. ஒரு வழியாக எப்படியோ 12 மணி வாக்கில் நாங்கள் ஏற்காடு வந்து சேர்ந்துட்டோங்க. வர வழியெல்லாம் செம்ம டிராஃபிக்குங்க. நாங்கள் வேறு அந்த 3 நாள் லீவ் அப்போ போயிருந்தோமா, செம்ம டிராஃபிக்கு. போகிற இடமும் செம்ம கூட்டமாக வேறு இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு பார்க்குக்குள்ளே போயிடுவோமேன்னு பார்க்குக்குள்ளே போனால் லவ்வர்ஸ் பார்க் மாதிரி எங்கே பார்த்தாலும் ஜோடியாக தான் உட்காந்துருந்தாங்க. அது போக கொஞ்சம் ஃபேமிலிஸும் அங்கங்கே இருந்தாங்களே தவிர நம்ம பசங்கள்லாம் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒன்றுமே இல்லை. சரி அங்கேருந்து கொஞ்சம் போட்டிங்லாம் கொஞ்சம் சைட் சீயிங்லாம் பண்ணிவிட்டு போட்டிங் பண்ணலான்னு கிளம்புனோம். போட்டிங் பண்ண கிளம்பிட்டோம். போட்டிங் பண்ணுறதுக்கு போனால் அவங்க 3 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அப்பா அவ்வளோ நேரம் உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் பசிக்குதுன்னு கொஞ்சம் மறுபடியும் ஜூஸை போட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. சரி ஃபால்ஸுக்கு போகலாமேன்னு போனோம்.
சரி என்னடா இது ஏற்காடு சாக்லேட் ஃபேக்ட்ரின்னு போட்டிருக்காங்களே, உள்ளே போய் பார்ப்போமேன்னு போகலான்னு பார்த்தா உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி உள்ளே என்னடா இருக்குன்னு போய் பார்த்தா வெறும் உள்ள சாக்லேட்ஸ் தான் விற்றாங்க. அது ஃபேக்ட்ரிலாம் இல்லை, நாங்கள் கூட சாக்லேட் தயாரிக்கிற இடம்னு நினச்சிட்டோம். ஆனால் உள்ள சாக்லேட்ஸ் மட்டும் விற்றாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நான் வாங்கலை, நான் டெஸ்ட் பண்ணல, ஓப்பனாக சொல்கிறேன். சரி ஃபால்ஸ் போகிற வழியில் ஒரு ரெசார்ட்டை பார்த்தோங்க. ரெசார்ட்டும் வந்துட்டு உள்ளே கேம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உள்ளேயும் செம கூட்டம். சரி இதுக்குள்ளே போனாலும் நமக்கு எதுவுமே கிடைக்காது, எதுக்கடா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு சரி ஃபால்ஸுக்காச்சும் போவோமேன்னு சொல்லிட்டு நேராக நாங்கள் வண்டியை ஃபால்ஸுக்கு விட்டோம். இங்கே ஃபால்ஸுக்கு போகிற வழியும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாலாம் இல்லை, ரொம்ப கரடு முரடாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம ஃபால்ஸுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நம்ம கேரளா விலாகை பார்த்தவங்களுக்கு தெரியும் நம்ம அத்திரப்பள்ளி ஃபால்ஸுக்கு எப்படி கீழே இறங்கி போகணுன்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஏற்காடுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு நல்லா கீழே இறங்கி போக வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நம்ம அத்திரப்பள்ளியில் இறங்கி கஷ்டப்பட்ட அளவுக்கு இல்லை, இங்கே ரொம்ப தூரம் கீழே இறங்கணும் தான். ஆனால் கொஞ்சம் படியெலாம் நீட்டாக இருந்துச்சு, எல்லோரும் இறங்கிடலாம். கொஞ்சம் இடத்துல இந்த மாதிரி ஸ்டீல் படிக்கட்டு இருந்துச்சு, கொஞ்சம் இடத்துல சிமெண்ட் படிக்கட்டு இருந்துச்சு. ஆனால் நீட்டாக இருந்துச்சு, நம்ம ஈஸியாக போக முடியும். எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸு? பக்கிங் குட்டா இருக்கா? இறங்குறதுக்கே இப்படி நம்ம சாப்பிடுவோமே, ஏறும்போது என்னடா ஆக போகிறோம்? ஏறும்போது தங்க வந்துடும், இப்படியே முடியல கால் நடந்தது. கீழே இதுக்கு போய் தண்ணி இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஏறும்போது கூட ஏறிடலாம், கால் நடக்கும். ஏறும்போது இல்லை இது மாதிரி பழனி போயிருந்தேன் ரீசெண்டாக. ஏறும்போது ஈஸியாக இருக்கேன், பட் இறங்கும் போது தான் கஷ்டமாக இருந்துச்சா? ஆமாம். ஸோ நான் அதை கெஸ் பண்ணி சொல்கிறேன், பார்க்கலாம். இல்லை நவீன எப்படிலாம் இருக்கு? எப்படிலாம் இருக்கு இறங்குறது? எப்படிலாம் இருக்கு? ஜாலியாக இருக்கா? எங்கே நம்ம டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் அங்கே பாருங்க, டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் ஹண்ட் பண்ணிட்டே வராப்புல. என்ன ப்ரோ, என்ன ஹண்ட் பண்ணிட்டே வரீங்க? நம்ம போபால் போகும்போது ஆந்திராவில் பல்ப் வாங்கின மாதிரியே தான் இங்கேயும் வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இல்லை. ஆனால் கொஞ்சம் இருந்த தண்ணியிலையும் நானும் நவீன் யோகேஷ் 3 பேரும் சூப்பராக ஜாலியாக குளித்து விளாண்டோம். மோகனும் ஜோதிரும் நாங்கள் விளாட்றத வேடிக்கை தான் பார்த்தானுங்க. ஆனால் ஒன்று சொல்லுங்கள், சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். நல்லா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். திருப்பி அந்த டிராஃபிக்கில் தத்தளித்து சிட்டிக்குள்ளே வரதுக்குள்ளேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காஃபி ஸ்டாப்பில் ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு காஃபியும் டீயும் குடிச்சிட்டு மெயின் ரூட் வழியாக நாங்கள் சேலமுக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சேலமில் கீழே இறங்கிட்டு ஹொசூர் வர வழியில் பார்த்தீங்கன்னா குமார் பஞ்சாபி தாபான்னு ஒன்று இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. மந்தின்னு ஒன்று சாப்பிட்டாங்க, ஃபஸ்ட் டைம் அங்கே தான் சாப்பிட்டேன், செமையாக இருந்துச்சு. நல்லா எல்லாருமே ஃபுல் கட்டு கட்டிட்டு நேராக வீட்டுக்கு வண்டியை விட்டாங்க. இதோட எங்கள் ஏற்காடு ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா கைஸ், யாரும் வந்துட்டு ஒரு லீவ் டேஸ்லாம் வருதுன்னா கண்டிப்பாக அப்போ உங்கள் ட்ரிப்பை பிளான் பண்ணாதீங்க. செம கூட்டங்க, டிராஃபிக்லேயும் அந்த கூட்டத்துலேயுமே நம்ம நிறையா டைம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, நிறையா என்ஜாய் பண்ண முடியல. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகும்போது ஒரு வீக் டேஸில் நீங்கள் லீவ் போட்டு போகிற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க, அப்போ நீங்கள் நிறைய என்ஜாய் பண்ணலாம், டிராஃபிக்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்காக சொல்ல வந்தேன். ஓகே பாய், வரட்டாமாமே.